திருவள்ளூர் அருகே உள்ளது வைஷாலி நகர். சம்பவத்தன்று இரவு சாலையில் சென்று கொண்டிருந்தவர்கள் அந்த பயங்கர சத்தத்தை கேட்டு அதிர்ந்து போயிருக்கிறார்கள். பூமி அதிர வெடித்து சிதறியிருந்தது 3 நாட்டு வெடிகுண்டுகள். ஸ்கூட்டியில் சென்று கொண்டிருந்த ஒரு இளைஞர் மீது அவை வீசப்பட்டிருந்தன. வெடியால் நிலைகுலைந்த அந்த இளைஞரை சுற்றி வளைத்த 4 பேர் கொண்ட கும்பல் அறிவாளால் சரமாரியாக வெட்டி சரித்து விட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டது. இரத்த வெள்ளத்தில் சரிந்த அந்த இளைஞர் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். தகவலறிந்து வந்த போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்கு அனுப்பிவிட்டு விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். நடந்திருப்பது ஒரு கொடூர கொலை என்பது பார்த்த உடனேயே தெரிந்துவிட்டது. பல நாள் திட்டமிட்டு ஸ்கெட்ச் போட்டு நிதானமாக கொலை செய்திருக்கிறார்கள். 5 தனிப்படைகளை அமைத்த போலீசார் விசாரணையை தீவிரமாக முன்னெடுத்தனர். குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும் என கொல்லப்பட்டவரின் உறவினர்களும் ஊர்க்காரர்களும் சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குற்றவாளிகளை கைது செய்து விடுவதாக அவர்களை சமாதானப்படுத்தி அங்கிருந்து கலைந்து போகச் செய்திருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர் ராஜ்கமல். 28 வயதான இவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வந்துள்ளார். கடம்பத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆவார். 2 மாதங்களுக்கு முன்புதான் ராஜ்கமல் தான் காதலித்த பெண்ணையே திருமணம் செய்திருக்கிறார். கடம்பத்தூர் அடுத்த அகரம் சன் சிட்டியில் வாடகை வீட்டில் தனது மனைவியோடு வசித்து வருகிறார். சம்பவத்தன்று வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்களை எல்லாம் வாங்கிக் கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதுதான் மர்ம கும்பல் ஒன்று அவரை வெட்டி கொன்றிருக்கிறது. திருவள்ளூர் பேரம்பாக்கம் சாலை, திருவள்ளூர் ஆவடி சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகளில் கடம்பத்தூர் போலீசார் மற்றும் தனிப்படை போலீசார் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். செவ்வாப்பேட்டை வழியாக 3 இருசக்கர வாகனங்களில் இளைஞர்கள் சிலர் வந்திருக்கிறார்கள். போலீஸை பார்த்ததும் அவர்கள் தப்பி ஓட முயற்சித்துள்ளனர். அப்போது கீழே தடுக்கி விழுந்ததில் 3 பேருக்கு கை கால் உடைந்திருக்கிறது. உடனே சுதாரித்துக் கொண்ட போலீசார் 7 பேரையும் சுற்றி வளைத்து மடக்கி பிடித்தனர். சந்தேகத்தின் பேரில் அவர்களிடம் விசாரித்த போதுதான் ராஜ்கமலை இவர்கள்தான் கொன்றார்கள் என்ற அதிர்ச்சி உண்மை தெரிய வந்தது. கைதானவர்களில் முக்கியமானவர் சீனிவாசன். இவரும் கடம்பத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர்தான். கடம்பத்தூர் பகுதியை ஒரு ரயில்வே தண்டவாளம் 2ஆக பிரிக்கிறது. தண்டவாளத்துக்கு வலது பக்கம் சீனிவாசன் வசித்து வந்திருக்கிறார். இடது பக்கம் ராஜ்கமல் ஏரியா. இருவரும் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் ஏரியா பிரித்து கொண்டு கெத்து காட்டி வந்திருக்கிறார்கள். ராஜ்கமல் ஆஜான பாகுவான ஆள் என்பதால் சீனிவாசனையும் அவரது நண்பர்களையும் அடிக்கடி வம்பிழுத்து சண்டை போட்டு வந்திருக்கிறார். அதோடு ராஜ்கமலுக்கு ரவுடிகளோடும் பழக்கம் இருந்திருக்கிறது. தன்னையும் ஒரு ரவுடியாக நினைத்துக் கொண்டு ஏரியாவில் அவர் கெத்து காட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. அவரது பராக்கிரமத்தை காட்டி அடிக்கடி சீனிவாசன் ஏரியாவைச் சேர்ந்தவர்களை அடித்து சோதித்திருக்கிறார் ராஜ்கமல். இந்த சூழலில்தான் விநாயகர் சதுர்த்தி அன்று ராஜ்கமல் சீனிவாசன் ஏரியாவுக்கு சென்று அவரை அடித்ததாக சொல்லப்படுகிறது. ராஜ்கமலின் சேட்டைகள் நாளுக்கு நாள் எல்லை மீறி சென்று கொண்டிருந்ததால் சீனிவாசனும் அவரது நண்பர்களும் அதற்கு ஒரு முடிவு கட்ட நினைத்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் அவரை தீர்த்து கட்ட முடிவெடுத்துள்ளனர். சீனிவாசனின் கேங்கில் உள்ள 17 வயது சிறுவன் யூடியூப் பார்த்து 3 நாட்டு வெடிகுண்டுகளை தயாரித்திருக்கிறார். ராஜ்கமலின் நடவடிக்கைகளை நோட்டமிட்டு வந்த அந்த கும்பல் சம்பவத்தன்று அவர் கடைக்கு சென்று விட்டு வீடு திரும்புவதை கவனித்துள்ளது. உடனே அவரை பின்தொடர்ந்திருக்கிறார்கள். வைஷாலி நகர் அருகே வந்ததும் ராஜ்கமலின் மீது நாட்டு வெடிகுண்டுகளை சரமாரியாக வீசியுள்ளார்கள். ஆனால் அது அவர் மீது படவில்லை. 2, 3 என அடுத்தடுத்து குண்டுகள் வீசப்பட்டிருக்கிறது. ஆனால் எதுவுமே அவர் மேல் படவில்லை. ஸ்கூட்டியை போட்டுவிட்டு ராஜ்கமல் அங்கிருந்து தப்பித்து ஓட ஆரம்பித்திருக்கிறார். விடாமல் துரத்திய சீனிவாசனும் அவரது நண்பர்களும் ராஜ்கமலை
அரிவாளால் வெட்டி கொன்றுவிட்டு தப்பிச் சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சீனிவாசன் உட்பட 7 பேரை கைது செய்திருக்கிறார். தப்பி ஓட முயன்ற போது தடுக்கி விழுந்ததில் 3 பேருக்கு மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளது. பிறகு அவர்களை திருவள்ளூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்துள்ளனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.